அப்பனே வேலமா, நான் நினைச்ச காரியம் மட்டும் நிறைவேறிச்சுனா உனக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீட்டுக்கு வந்து மாசா மாசம் வந்து விடாம மொட்டை அடிக்கிற முருகா. இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை, புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. சத்திய சோதனை, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ? இன்னும் 7 நிமிஷத்துல அவனுடைய உருவம் இந்த டிவியில வந்துரும். ஃபார்வர்ட் பண்ண, ஃபார்வர்ட் பண்றா. ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. தா தின தின து தா தின கின து தா. இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கா. கவனித்தீரா? எதை இல்லை மன்னா. நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு. தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? மோகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்க தெரியுதுல்ல. அமுகு டுமுகு அமால் டுமால். ஒரு ஆளுக்கு 5 குத்து தான். நீ பாட்டுக்கு எக்ஸ்ட்ரா குத்து குத்தி அந்த ஆளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயி போச்சுன்னா பின்னாடி வரவங்க எல்லாம் ஏமாந்து போயிடுவாங்கல்ல. நம்ம தொகுதியில உன்ன மாதிரி எல்லாருக்கும் அடிக்கணும்னு ஆசை இருக்காது. போயா, இன்னும் 400 பேர் அடிக்க வேண்டியது. 400 பேரா? அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா. அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். மனுஷன் அந்த ஒருத்தரை அரவணைச்சு போகணும்.